Okay, let us go into the session. I think பகவானுடைய கிருபை, குரு பரம்பரானுடைய கிருபை, இது ரெண்டும் நமக்கு ரொம்ப முக்கியம். படிக்கிறதுக்கும் தெரிஞ்சுக்கிறதுக்கும் புரிஞ்சுக்கிறதுக்கும் வாழ்க்கையில சில சமயங்களையாவது நம்ம அதை நம்ம ரைட்டா அப்ளை பண்றதுக்கான ஒரு வாய்ப்பு இதெல்லாம் தெரிஞ்சுக்கும் போது நமக்கு வருது இல்லையா? நம்ம எல்லாருமே தவறி விழுந்த ஆத்மாக்கள் தான். ஆனா அட்லீஸ்ட் ஏதோ ஒரு இடத்துல ஒரு சுக்ருதி இருந்ததுனால நாம் இதெல்லாம் வாசிக்கிறதுக்கு ஒரு பாக்கியம். அதனால நாம் இந்த சந்தர்ப்பத்துல குரு பரம்பராவுக்கும் கிருஷ்ணருக்கும் நம்ம பணிவார்ந்த நமஸ்காரங்களை தெரிவிச்சுட்டு இன்னைக்கான செஷனுக்குள்ள போகலாம். ஜீவேரா நிஸ்தாரலாகி சூத்ர கைல வியாசா மாயாவாதி பாஷா சூனிலே ஹாய சர்வநாஷா. இந்த ஸ்லோகத்தை நீங்க கண்டிப்பா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ மாயாவாத ஸ்பீச்சை நாம கேட்கவே கூடாது அப்படின்றத சைத்தன்ய மகாபிரபு ஏன்னா அதுக்கு முந்தைய ஸ்லோகத்துல நம்ம படிச்சோம் இல்லையா? என்ன படிச்சோம் இந்த முந்தைய ஸ்லோகத்துல நாம? அதாவது நேயம், ஞானம், ஞாதா, இத மூன்ற படிச்சோம் இல்லையா? அதாவது அறிபவர், அறியப்படுபவர், அறியப்படும் பொருள் இல்லையா? பௌத்தர்களை விட இவங்க மாயாவாதிகள் மோசமானவங்கன்னு சொல்றாரு மாதாஜி. ஏன்னா அவங்க எதற்கு இந்த மாதிரி வியாக்கியானத்துல வருது அப்படின்றதுக்கு நாம, ஏன்னா அடுத்தவங்கள நாம அவங்களுடைய பத்தி சொல்லும் பொழுது இங்க இட் இஸ் நாட், we are not condemning the people, அங்க we are condemning the concept they are imposing இல்லையா? இப்ப நம்ம யாருமே இந்த இடத்துல தவறா சொல்லல. ஆனா அவங்க எடுத்துரைக்கக்கூடிய வியாக்கியானம் தவறானது என்பதாலதான் அதை மட்டும்தான் இங்க பிரபுபாதர் சுட்டி காட்டுகிறார். இன்னும் எப்பவுமே நாம ஒரு நபர் மீது தவறு சொல்லக்கூடாது. அந்த நபர் தவறுக்கான காரணம் என்னவோ அதை தான் நம்ம பார்க்கணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம் இல்லையா? இப்போ நான் செய்யறது தவறுன்னா, மாதாஜி நீங்க தவறு செஞ்சீங்க அப்படின்னு சொல்றதை விட, மாதாஜி இந்த இடத்துல உங்களுக்கு இது தவறு ஆச்சுன்னு நினைக்கிறேன், அதாவது எந்த இடத்துல என்ன தவறு ஆயிட்டோ அதை நம்ம சுட்டி காட்டினா அது ஹார்ட்டிங்காவே இருக்காது இல்லையா? ஆனா இந்த இடத்துல அதனாலதான் பாத்தீங்கன்னா மாயாவாத பாஷ்யம் என்று சொல்லியிருக்கோம் இல்லையா? அப்படின்னா அந்த பாஷ்யம்தான் கேட்கக்கூடாது. மாயாவாதி நபராக அவர் மீது நமக்கு எதுவுமே கிடையாது. இத மனசுல நம்ம எப்பவுமே வச்சுக்கணும். ஒருத்தர் ஒருத்தரை பத்தி தவறா சொல்லும் பொழுது கூட இன்டென்ஷன் அவர் செய்த காரியத்தினால் ஏற்பட்ட சங்கடமோ இல்ல ஏதோ ஒண்ணு இருக்கும் இல்லையா? அந்த விஷயத்த மட்டும்தான் நம்ம சொல்லணுமே தவிர அந்த நபரை நாம கண்டம் பண்ணவே கூடாது வாழ்க்கையில. அது மிக மிக மோசமான ஒரு கேரக்டர் அது நம்ம. அதனால மாயாவாதி பாஷ்யா அப்படின்னு சொல்லியிருக்காரு. நம்ம ஒன்னொன்னுத்துக்குமே ஒரு இன்டென்ஷன் இருக்கு. ஏன் இப்படி சொல்லப்பட்டிருக்கு? இங்க மாயாவாதிகளையே திட்டல. இஸ் நாட் எந்த பர்சன், எந்த நபரையுமே சைத்தன்ய மகாபிரபு, ஏன்னா நம்ம எல்லாருமே தவறி விழுந்த ஆத்மாக்கள். அப்படி இருக்கும் பட்சத்துல அவர்களை அவர் எதுவுமே சொல்லல. ஆனா அவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய வியாக்கியானத்தை தான் அவர் கண்டம் பண்றார். ஏன்னா உள்ளதை உள்ளபடி எடுத்துரைக்க வேண்டியது கடமை இல்லையா? ஆனா நாம கற்பனை யூகத்தால இப்படித்தான் எடுத்துன்னு போக கூடாது. ஹைப்போத்திக்கெல்லாம் நாம கண்டிப்பா பேசக்கூடாது. அது மிக மிக தவறானது. சில வியாசதேவர் இந்த வேதாந்தத்தினுடைய சூத்திரமா இருக்கக்கூடிய பாகவதம், அதுக்கப்புறம் பிற அதாவது வேதங்கள் எல்லாமே ரிக், யஜுர், சாம எல்லாத்தையுமே அவர் தான் தொகுத்தார். ஆனா இந்த வேதாந்தத்தினுடைய வேதாந்தம் என்பது அதாவது அனைத்து வேதங்களுடைய சாராம்சம் என்று சொல்லப்படக்கூடிய அந்த வேதாந்தம் அதனுடைய அதாவது சாராம்சமா தான் நம்ம பாகவதத்தை வாசிக்கிறோம் இல்லையா? சோ அந்த பாகவதம் எதற்காக எடுத்துரைக்கப்பட்டது? இந்த கட்டுண்ட நிலையில இருக்கக்கூடிய இந்த ஆத்மாக்கள் கரை சேருவதற்காகத்தான் எடுத்துரைக்கப்பட்டது இல்லையா? இயற்கையிலேயே நாம் யாருமே கட்டுண்டவர்களே கிடையாது. அந்த சூழ்நிலையை நாம தான் ஏற்படுத்திக்கணும். சோ ஒரு முறை அந்த சூழ்நிலை ஏற்படுத்தப்பட்ட பொழுது இறைவனை மறக்கக்கூடிய அந்த ஒரு மனதை நாம பெற்றிருக்கின்றோம். அதனால இந்த கட்டுண்ட ஆத்மாக்கள்
இப்படிப்பட்ட வியாக்கியானங்கள் எல்லாம் அவங்க கேட்டாங்கன்னாக்கா அவங்களுடைய வாழ்க்கையில வந்து சரியான இலக்கை போய் சேர மாட்டாங்க. அதுதான் அவர் வந்து கண்டம் பண்றார் இல்லையா. சர்வநாசம் அப்படின்னாக்கா இப்போ மேல இருக்கக்கூடிய அந்த சாயுஜ்ய முக்தியில போயிட்டு நமக்கு நிரந்தரமற்ற ஒரு முக்தி, அதுக்கும் நம்ம வந்து கடினமான ஒரு உழைப்பை செய்யணும் நம்ம இல்லையா. மனதை பக்குவப்படுத்தி புலன்களை பக்குவப்படுத்தி தியானம் ஞானத்தை அபிவிருத்தி செய்துக்கிறது, இவையெல்லாம் செய்தா கூட நம்ம வந்து பக்தியில வந்து நிறைவடையவில்லை என்றால் அந்த யோகம் வந்து முழுமை அடையாதுன்னு பகவத்கீதையிலே பகவானே சொல்றார் இல்லையா. அதுக்கு மேற்பட்டு எந்த ஒரு உண்மையும் இந்த பிரபஞ்சத்துல கிடையவே கிடையாது. ரைட் டைரக்ஷன்ஸ் அவ்வளவுதான். சோ அப்போ நம்மளால வந்து அந்த ஒரு இலக்கையுமே நம்மளால அடைய முடியாது. ஏன்னா நமக்கு அப்படி செய்யக்கூடிய அந்த சாதனைக்கான வழி நடத்துதலோ மன வலிமையோ கிடையவே கிடையாது. அப்ப அந்த பாதையில போனா நம்ம வெற்றி பெறுவோமா? பக்தி பாதையில அந்த மாதிரி ஒரு இதுல வந்து பக்தியில போகிறதுக்கு முடியுமா? நமக்கு கண்டிப்பா கிடையாது. அதனால்தான் மாயவாத பாஷம் என்பது கற்பனை யூகங்களை கொண்டு நாம இறைவனை சித்தரிக்க கூடாது. அந்த பாஷியத்தை நாம கண்டிப்பா தவிர்க்கணும். ஆஸ் எ பர்சனா யார் மேலே எதுவுமே, ஈவன் சங்கராச்சாரியார், அவரை வந்து ஜெகத்குரு சங்கராச்சாரியார் இஸ் பீன் குளோரிஃபைட் நிறைய இடத்துல வந்து. நம்ம ஸ்ரீல பிரபுபாதர் வந்து ஏன் பகவத்கீதையில நம்ம வந்து கீத மகாத்மியமே அவர் சொன்ன அந்த கீத மகாத்மியம் வச்சுதான் நம்ம படிக்கிறோம் இல்லையா. அவரே சொல்றார் ஏகேக அதாவது ஒரே ஒரு கடவுள் யாரு? கிருஷ்ணர் தான். ஒரே ஒரு உபனிஷத் எது? இந்த கீத உபனிஷத் தான் இல்லையா. அப்படின்னு அந்த 7th ஸ்லோகமே அவர் தான் சொல்றாரு. அப்படின்னா ஒரே கடவுள் அவர் தான் மேன்மை என்றது சங்கராச்சாரியாரே சொல்லிட்டு போயிருக்கார். சோ அப்போ அவருடைய எல்லாத்தையுமே வந்து நம்ம தவறாக எண்ணக்கூடாது. சோ இங்கே அந்த பாஷ்யம் மட்டும்தான் தவறு. ஏன்னா அவரும் அவ்வாறு எடுத்துரைக்கிறதுக்கான நோக்கமும் நம்ம அதனுடைய பேக்ரவுண்ட் ஹிஸ்டரியும் நம்ம படிச்சோம் இல்லையா. பௌத்த மதம் வேரூன்றி போய் வேதங்கள் எல்லாம் காணாமல் போய் இல்லையா, வேத நெறிகளையே இல்லாமல் போய்விட்டால் இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய உயிர்வாழிகளுக்கு நன்னிலை என்னவே இருக்காது. அதற்காக தான் அவசர அவசரமாக வந்த ஒரு நிவாரணம் இல்லையா. யாரு? சங்கராச்சாரியாருடைய அவதார அதாவது தோற்றம். சோ அவர் வந்து அந்த வேத சாஸ்திரங்கள் எல்லாமே வந்து எடுத்துட்டு வந்தார். தேர் வெரி குட். அதாவது பாத்தீங்கன்னா வேதங்கள்ல அவங்க ரீட் பண்ணார்கள். சங்கராச்சாரியாருடைய கல்ட்டு வந்து வேதங்கள்ல வந்து அவங்க ரீட் பண்ணார்கள். ஆனா அதற்கான வியாக்கியானத்துலதான் அது அவங்களுடைய தவறுதல் என்பது ஏற்படுகிறது. அது ஒண்ணுதான் நம்ம அதாவது வைஷ்ணவ கல்ச்சர் வந்து அதாவது அதை வந்து ஏத்துக்கிறது இல்ல அப்படிங்கிறத நாம இதுல புரிஞ்சுக்கணும். அந்த பாணியில போனீங்கன்னாக்கா நம்மளால வந்து சரியான இலக்கை நோக்கி இறைவனை நோக்கி நாம கண்டிப்பா சேர முடியாது. அதிகபட்சம் பிரம்ம ஜோதியில மட்டும்தான் கலந்துக்க முடியும். அந்த பாதை அடையிறதே பெரிய கஷ்டமான ஒரு நிலை ஆச்சு. So actually the devotional service of the Lord is described வேதாந்த சூத்திரத்துல சொல்லப்பட்டிருக்கு. ஆனா வேதாந்த சூத்திரம் இப்ப நாரத பஞ்சராத்திர விதி பிரகாரம் வந்து எப்படிலாம் பகவானுக்கு வந்து தொண்டு புரியணும்ன்றது வந்து சுவாதன பக்தி வழியா எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. ஆனா மாயவாத பிலாசபர்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா சாரீரிக பாஷியா அப்படின்னா ஒன்றே ஒன்று என்ன அவங்க சொல்றாங்க, மனதை ஒருநிலைப்படுத்து, தியானத்தை செய் இல்லையா, பிரகாசத்தை காண், உன்னுடைய இந்த சக்கரத்துல ஒரு இடத்துல பிரகாசத்தை காண், இதுதான் சொல்றாங்க. அதுல நீ நிலை பெறும் பொழுது நீ வந்து அந்த ஜோதிமயமாக இருப்பாய். அப்படின்னா அந்த பிரகாசம் அவ்வளவுதான், அதோட போய் இணையிற அப்படின்னு சொல்றாங்க. ஏன் நம்ம தமிழ் கல்ச்சர்ல நிறைய பேர் உண்டு இல்லையா ஜோதிமயமாக சென்று இணைவது என்பது. அதை தான் நம்ம வைஷ்ணவர்கள் வந்து ஏற்றுக்கொள்வது கிடையாது. தட் இஸ் த ஃபர்ஸ்ட் லெவல் ஆஃப், அதாவது பாத்தீங்கன்னாக்கா லிபரேஷன் ஃபர்ஸ்ட் லெவல் தான். அது வந்து நமக்கு முழுமையான மோட்சத்தை தராது. அதனால எல்லாரும் அந்த பாதையை வந்து ஃபாலோ பண்ணும் பொழுது ஒன்று அவங்களால அச்சீவ் பண்ண முடியாது இல்லையா, அந்த சாதனையை அவங்களால பக்குவமா செய்ய முடியாது. அந்த சாதனையை பயிற்சி செய்தாலும் கூட இலக்கை அடைவோம் என்றதற்கான உத்தரவாதம் கிடையாது. இப்படி இந்த மாதிரியான இது இருக்கிறதுனால மாயாவாத கொள்கைகளை தான் வந்து பிரபுபாதர் நிறைய இடங்களை கண்டனம் பண்ணியிருக்காரு. மாயாவாதிகள் மேல எதுவுமே கிடையாது. ஆஸ் எ பர்சனா யார் மேலுமே எங்கேயுமே வந்து அந்த இந்த இதே சாப்டர்ல நீங்க பாத்தீங்கன்னாக்கா கோபிநாத் ஆச்சாரியாவா அவரு, இவருடைய கோபிநாத் ஆச்சாரியாருக்கும் சர்வமோம் பட்டாச்சாரியாருக்கும் இடையில வந்து பாத்தீங்கன்னாக்கா வாக்குவாதம் நடக்கும். ஆனா அதுவே வந்து ஒரு ரொம்ப ஒரு மேன்மையான குணத்தை கொண்டு அவர்கள் இருவர் மத்தியில வந்து அந்த வாக்குவாதம் வெரி பிகினிங் நம்ம படிச்சிருக்கோம்.
60 80 ஸ்லோகங்கள்ல படிச்சிருக்கோம் நம்ம. அந்த சம்பாஷணையே பாத்தீங்கன்னாக்கா ரொம்ப அற்புதமா இருக்கும். ஒருத்தர் வந்து எந்த விஷயத்திலுமே ஹர்ட் பண்ணிக்க மாட்டாங்க. ஆனா விஷயங்களை மட்டும்தான் அலசி ஆராய்வாங்க. அதுதான் ஒரு மனிதனுக்கு தேவையான பக்குவம். யாரையுமே நிந்திக்கிறதுல நமக்கு எந்த ஒரு பிரயோஜனமும் கிடையாது இல்லையா? ஒருத்தரை நிந்தித்தால் அவர்களையே நாம வந்து எண்ணிக்கொண்டு இல்லையா, அடுத்து வந்து அந்த கர்ம பலன்களோட நாம ஆட்கொள்ளப்பட்டு விடுவோம். தேவையில்லாத ஒரு செயல். ஆனா இந்த கருத்துக்களுக்கு நம்ம சொல்றதுக்கு சுதந்திரம் உண்டு இல்லையா? சோ அந்த மாதிரி இந்த வியாக்கியானம் தவறாக இருந்தா அந்த வியாக்கியானம் தவறு என்று எடுத்துரைக்கிறதுக்கு வந்து அதிகாரம் என்பது உண்டு. சோ அந்த இதுலதான் சைத்தன்ய மகாபிரபு இந்த இடத்துல எடுத்துரைக்கிறார். So Mayavada philosophy think that the living entity is identical with the supreme soul. அவங்க என்ன நினைக்கிறாங்க, அதிகபட்சமா ஆற்றல் பிரகாசம் அந்த ஆத்மா வந்து இறைநிலை அடையிறது போது அவனும் அந்த அதாவது இந்த சுப்ரீம் பிரம்மனும் ஒன்று என்று என்கிறார்கள். எஸ், ஒன்று என்ற விதத்துல பார்க்கும்பொழுது தன்மையில ஒன்றுதான், நித்திய தன்மையில ஒன்றுதான். ஆனா இறைவன் ஆக முடியாது. அந்த வேறுபாடை தான் வந்து அவங்க எடுத்துரைக்கிறது கிடையாது. ஏன்னா அந்த வேறுபாடை நாம ரூபம் கொண்டு காண்கின்றோம். ஆனா அவங்க நாம சேவை கொண்டு இல்லையா, தாசானுதாச சேவை இல்லையா, தாசானுதாசன் இல்லையா, சர்வெண்ட் ஆஃப் த சர்வெண்ட் ஆஃப் த சர்வெண்ட் ஆஃப் த அப்படியே போயிட்டே இருக்கும் நம்ம இல்லையா. சோ அப்படி சோ நம்ம அந்த சேவையில தான் நம்ம வந்து பக்குவத்தை பெற முடியும். சேவையில தான் இறைவனை புரிந்து கொள்ள முடியும். மாயாவாத பிலாசபில வந்து சேவை என்பதே கிடையாது. நம்முடைய சுய இதுக்காக மட்டும்தான் நாம வந்து செயல்பட்டுட்டே இருக்கோம் அப்படிங்கிறத வந்து நாம தெரிஞ்சுக்கணும். சோ மாயாவாத பிலாசபிய மட்டும்தான் வந்து யாரும் ஏத்துக்கிறது இல்ல. நம்ம ஸ்ரீ வைஷ்ணவத்திலையும் சரி, ஈவன் ஸ்ரீ வைஷ்ணவத்துல கூட கிடையாது, நம்ம கௌடிய சம்பிரதாயத்துல எங்கேயுமே ஏத்துக்கிறது கிடையாது. வைஷ்ணவா கல்ச்சுல வந்து மாயாவாத பிலாசபி வந்து எடுத்துக்கிறது கிடையாது. சோ நாமளும் அதை வந்து கண்டிப்பா கண்டிக்கப்பட வேண்டிய ஒன்று என்பதை நாம தெரிஞ்சுக்கணும். Their commentaries on Vedanta Sutra are completely இல்லையா, அங்க சேவையே கிடையாது. நீங்களே அலசி ஆராய்ங்க, சேவை இருக்கா? உட்கார்ந்த வண்ணம் இறைவன் மீது நாம மனசு செலுத்துறோம் அப்படின்னு நினைச்சுட்டு உட்கார்றோம். சோ வெறும் பிரகாசத்தையே நீங்க உட்கார்ந்து செஞ்சுன்னு கொண்டிருக்கும் போது இந்த புலன்கள் இதெல்லாம் பக்குவப்படுத்துறது அவ்வளவு சுலபமே கிடையாது. சோ அந்த மாதிரி ஒரு சேவையில நம்ம இறை தொண்டு எங்கே செய்கின்றோம்? இறை தொண்டு என்பதே நமக்கு கிடையாது. Chaitanya Mahaprabhu therefore wants us to avoid these commentaries. If one indulges in hearing Shankarai Sariraka Bhashya, he will certainly be bereft of all real knowledge. உண்மையான ஞானம், ஏன்னா அது பேஸ் லெவல் ஞானம் தான். அதுக்கு மேல பரமாத்மாவுக்கு அடுத்து பகவான் நிலையெல்லாம் இருக்கு. சோ அது எல்லாம் புரிஞ்சுக்க முடியாத ஒரு சூழலுக்கு நாம தள்ளப்பட்டு விடுவோம். இதுதான்ட்டு. இன்னொன்னு, நம்ம இந்த பாஷ்யங்கள் எல்லாம் ஓதும் பொழுது நமக்கு அதனுடைய தாற்பயம் வந்து அவ்வளவா விளங்குறதே கிடையாது. நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன் ஆல்ரெடி. என்கிட்ட ஒரு பகவத்கீதை புக் இருக்கு, தட் இஸ் பேஸ்ட் ஆன் த அத்வைத பிலாசபி ஒன்லி. ஆனா அந்த வியாக்கியானம் எனக்கு விளங்கவே இல்லை. இன்றைய வரைக்கும் கூட எனக்கு விளங்கல. நீங்க எல்லாம் கூட எல்லா புக்கு வச்சிருக்கலாம், ஆனா படிச்சீங்கன்னா கூட அது கண்டிப்பா புரியாது. அதே நம்முடைய பிரபுபாதருடைய வியாக்கியானத்தை நீங்க எடுத்தீங்கன்னாக்கா அட்லீஸ்ட் நமக்கு 90% நம்ம வந்து, ஏன்னா நமக்கு அந்த அளவுக்கு இன்டெலிஜென்ஸ் கிடையாது, ஆனா அவர் எழுதியிருக்கக்கூடிய அந்த சிம்பிள் லாங்குவேஜ் வச்சு நம்ம வந்து சுலபமா புரிஞ்சுக்க முடியும் இல்லையா. சில இடங்கள்ல தான் நம்ம வந்து ஆழ்ந்து சிந்தித்து புரிஞ்சுக்க வேண்டியிருக்கும். அதுதான் 10% கொடுத்துருக்கேன். ஆனா 90% வந்து அதன் மீது ஈடுபாடு கொண்டு வாசிச்சா அவருடைய கிருபையால எதை எவ்வாறு புரிந்து கொள்ளணுமோ அந்த ஒரு மார்க்கத்தை வந்து ஸ்ரீல பிரபுபாதர் அவர்கள் நமக்கு கண்டிப்பாக அருள்வார். So the ambitious Mayavada philosophy decide to merge இல்லையா, and they may be accepted as சாயுஜ்ய முக்தி. சாயுஜ்ய முக்தி அடையணும் தான் அவங்களுடைய குறிக்கோளே. However, this form of mukti means denying one's individual existence இல்லையா. நம்முடைய அதாவது ஆத்ம ரூபத்தையே நாம வந்து நிராகரிக்கின்றோம் என்று அர்த்தம் இல்லையா. மர்ஜ் ஆயிட்டா, ஜோதியில மர்ஜ் ஆயிட்டா என்ன ஆகும்? நம்முடைய இந்த ஆத்ம ரூபமே இல்லாம போயிடும், சேவையே இல்லாம போயிடும் இல்லையா. பக்தி யோகா ஆஃபர்ஸ் இம்மார்டலிட்டி டு த இண்டிவிஜுவல் கண்டிஷன்ஸ். பக்தி யோகம் என்பது கட்டுண்ட நிலையில இருக்கிற ஒரு ஆத்மாவுக்கு வந்து தொண்டு செய்யும் பொழுது பக்தி சேவையில வந்து அவர்கள் விடுதலை அடைகிறதுக்கான ஒரு மார்க்கத்தை வந்து அது ஏற்படுத்தி கொடுக்கிறது. And if one follows the Mayavada philosophy, நம்மளால வந்து பக்குவம் அடைய முடியாது. He misses this opportunity to become immortal இல்லையா.
அதாவது எப்பொழுதுமே நித்தியமா இருக்கக்கூடிய அந்த நிலையை வந்து நிலைப்படுத்துக்கிறதுக்கு வந்து முடியாது. ஆஃப்டர் கிவிங் அப் த மெட்டீரியல் பாடி, த இம்மார்டாலிட்டி ஆஃப் த இண்டிவிஜுவல் பர்சன் இஸ் த ஹையஸ்ட் பர்ஃபெக்ஷன் ஸ்டேஜ் இல்லையா? நித்தியத்தன்மை தான் ஒரு ஜீவனுடைய மேன்மையான ஒரு இது. அதைத்தான் அவன் அடைய முயற்சி செய்ய வேண்டும். இப்போ ஆதி லீலா, ஆதி லீலா நீங்க ஆல்ரெடி இது படிச்சிருப்பீங்க, இருந்தாலும் ஒரு வாட்டி அது என்ன சொல்றாங்க அப்படிங்கறத மாதாஜி. அமரத்துவம்னா மேன்மையான நிலையா மாதாஜி? ஆமா, தட் இஸ் அ பெர்மனன்ட். அமரத்துவம் என்பதுதான் நித்தியமா நம்ம எப்பொழுதுமே வந்து எஸ் எப்பொழுதுமே தொண்டு புரிந்த வண்ணம் இருக்கிறது. தெய்வீக தன்மை. 121 to 132 இப்படியே பார்க்கலாம். So in Vedanta Sutra, Vyasadeva has described that everything is but a transformation of energy of the Lord. வேதாந்த சூத்திரத்துல வந்து வியாசதேவர் என்ன சொல்லியிருக்கார், அவரும் முதல்ல அருவத்தன்மையில தான் இருந்தார். அதுக்கப்புறம் நாரத மகரிஷியினுடைய அறிவுறுத்தல் வந்த பிறகு அதுக்கப்புறம் வந்து பகவானுடைய ரூபத்தன்மை எண்ணி அவரும் வந்து தியான பயிற்சி செய்துதான் இந்த பாகவதத்தையே வந்து எழுதினார். சோ ஈவன் சுகதேவ் கோஸ்வாமி ஆல்சோ இம்பர்சனல் ஃபார்ம்ல தான் வந்து பகவான். குமாரர்கள் கூட மாதாஜி, குமாரர், எஸ் 4 குமாரர்களும். ஆனா ஒரு முறை வைகுண்டம் சென்ற பிறகு அவர்களும் வந்து உங்களுக்கு எஸ் பகவானுடைய திருப்பாதங்கள் இருக்கக்கூடிய துளசியை வந்து நுகர்ந்த பிறகு அதற்கு மேற்பட்டு அவர்கள் பக்தி சேவையில் ஈடுபட்டார்கள். அதுதான் குமார சம்பிரதாயம் அவர்களிலிருந்து தோன்றியது இல்லையா? சோ அந்த மாதிரி நிறைய பேர், ஏன்னா நம்மளால அருவத்தன்மையை சுலபமா புரிஞ்சுக்க முடியும். அப்படின்னா எப்படின்னா, ஆற்றல் அந்த உணர்வை வச்சு நம்ம சில சமயத்துல நல்லாவே புரிஞ்சுக்க முடியும். ஆனா அதை சித்தரிக்க முடியாது நம்ம. அதே ரூபம் உண்டு என்பதை வந்து நாம புரிந்து அதை ஏற்றுக்கொள்ளும் பொழுது இறைவனுடைய தரிசனத்தை நாம கண்டிப்பா பெறுவோம். அந்த வாய்ப்பு நமக்கு பகவான் கண்டிப்பா கொடுப்பார். அந்த நம்பிக்கையும் நமக்கு வேணும். மேலும் Shankaracharya, however, has misled the world by commenting the Vyasadeva was mistaken. Thus, he has raised a great opposition to Theism throughout the entire world. So, I think Veda Vyasaruடைய வேதாந்த சூத்திரத்திற்கு வந்து அனைத்துமே இறைவனுடைய ஆற்றல் அப்படிங்கிறத வந்து எழுதியிருக்கார். ஆனா அத வந்து சங்கராச்சாரியார் வந்து இல்லை என்றது, இவர் வந்து எஸ் மிஸ்லெட், வேதவியாசர் வந்து மிஸ்லெட் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லியிருக்காரு. என்னதான் அது வேதாந்த சூத்திரத்தை வந்து என்ன மிஸ்லெட் பண்ணியிருக்காருன்றது இந்த வியாக்கியானத்தை நீங்க ஃப்ரீயா இருக்கும்போது ஒரு வாட்டி வாசிங்கோ. உங்களுக்கு வாசிச்சீங்கன்னா ஏதாவது டவுட் இருந்தா கேளுங்க, ஏன்னா பெரியசா இருக்கு, இதை நம்ம இப்ப படிக்க முடியாது. ஓகே, அக்கார்டிங் சங்கராச்சாரியா, our prakaram, by accepting the theory of transformation of energy of the Lord, one creates an illusion by indirectly accepting the absolute truth is transformed. அதாவது சங்கராச்சாரியார் பிரகாரம் பார்க்கும் பொழுது, அதாவது நம்ம வேதாந்த சூத்திரத்தினுடைய வியாக்கியானத்தின் பிரகாரம் வந்து ஆற்றல் வந்து ஒரு நிலையிலுமே மாற்றம் இல்லையா, ஒரு இதுல இருந்து இன்னொரு இதுக்கு மாற்றம் அடைந்து கொண்டிருக்கிறது. அதை ஏற்றுக்கொண்டோம் என்றால் அது வந்து மாயை என்று சொல்லப்பட்டிருக்கு. அது மாயை என்று அவர் சொல்லியிருக்கார். யாரு? சங்கராச்சாரியார். பை அக்செப்டிங் த அப்சல்யூட் ட்ரூத் இஸ் டிரான்ஸ்ஃபார்ம். அப்படின்னா பகவானே அந்த ஆற்றல்ல வந்து மாற்றத்தை பெற்றிருக்கிறார் என்று சொல்லப்பட்டு, பகவானுடைய வெவ்வேறு ஆற்றல்கள் தான் மாற்றம் அடைகிறது. சோ பகவான் அந்த இடத்துல வந்து ஒரே ஒரு சிங்கிள் ரூபத்துல இருக்கார் பகவான். எண்ணற்ற விரிவங்கங்கள் நாமளே படிக்கிறோம் இல்லையா? கிருஷ்ணர்ல இருந்து பலதேவர், பலதேவர்ல இருந்து முதல் சதுர்வியூகம், அதுக்கு அடுத்தது கிருஷ்ணர்ல இருந்து விரிவங்கம் நாராயணன் இல்லையா, அடுத்து வந்து 2ஆம் சங்கர்ஷ்ணர் சதுர்வியூகம், இப்படி அநேக அதாவது விரிவங்கங்களை பார்க்கிறோம். நாம் 16,108 ரூபங்கள் பகவான் இந்த இடத்துல அவருடைய மனைவிகளுக்கு ஒவ்வொருத்தருக்கும் அதே சமயத்துல அவர்களோடு இருக்கக்கூடிய, அதாவது அவங்களோடு இருந்து அவர் செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடியது எல்லாமே நாம படிச்சிருக்கோம். மாடுகள் கன்றுகள் பிரம்ம விமோக லீலால, பிரம்ம விமோக லீலால நாட் ஒன்லி அந்த கோபியர்கள் மாத்திரம் கிடையாது, பசுக்களும் கன்றுகளும் ஆகும் அவருடைய விரிவங்கங்கள். இப்படி அவருடைய ஆற்றல்கள் வந்து இவங்க தவறான ஒரு நிலை. So one form of energy is transformed to another form of energy அப்படின்னு சிங்கிள் 1-to-1 நாக் ஆஃப் எப்பனிக்குமே நம்ம பண்ண முடியாது. பகவான் ஒன்றிலிருந்து
அளவிட முடியாத விரிவங்கங்களை கொண்டவர். அதனால நம்ம வந்து ஒன்றிலிருந்து பல என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். அதனால இவர் தான் சோர்ஸ்ல இருந்து சோர்ஸ்னா மூலம், இங்கிருந்து எடுக்கிறோம் இல்லையா, அதுதான் வந்து மூலம். சோ அவர் கிருஷ்ணர்ல இருந்து எல்லாமே வந்து விரிவங்கங்கள் என்பது நாம் பார்க்கும் பொழுது இங்கே சங்கராச்சாரியார் என்ன சொல்லியிருக்காரு ஆக்சுவலி. சோ அதாவது வியாசதேவர் தவறு இழைத்திருக்கிறார். வியாசதேவர் எழுதியிருக்கக்கூடியது வந்து எப்படி பகவானிலிருந்து அனாதி காலத்துல இருந்து இருந்தவர் இல்லையா, மற்றும் அவரிலிருந்து தான் அனைத்துமே வந்து இந்த இடத்துல தோற்றுவிக்கப்பட்டிருக்கு. இந்த ஜீவன்கள் எல்லாம் அவரிலிருந்து வந்த பின்ன பகுதிகள், இதெல்லாம் தான் வந்து வேதவியாசர் எழுதியிருக்கார். ஆனா சங்கராச்சாரியார் அந்த வியாக்கியானத்தையும் தவறு என்று சொல்லி அவர் என்ன சொல்லியிருக்காரு, த்ரூ அவுட் த வேர்ல்ட் வந்து அவர் என்ன சொன்னார், டிரான்ஸ்ஃபார்மேஷன் ஆஃப் எனர்ஜி ஆஃப் த லார்ட் வந்து இல்ல, இது இல்யூஷன், இது மாயைன்னு சொல்லிட்டார். இங்க மாயை என்பது தற்காலிகமாக எடுத்துக்கொள்ளணும். உண்மைதானே நாம் எல்லாம் இந்த வாழ்ந்துட்டு இருக்கிறது, இது வந்து நிரந்தரமற்ற வாழ்க்கை என்பது தெரியும். ஆனால் நாம இங்க இருக்கிறது உண்மைதான். இது நம்ம பொய் என்று நம்ம சொல்ல முடியாது இல்லையா, இல்லை மாயை என்று நம்ம சொல்ல முடியாது. இந்த மாயை உலகத்துல நாம வாழ்ந்துட்டு இருக்கோம், பிறந்தோம், வளர்ந்தோம், வாழ்ந்தோம், மடிகின்றோம். இந்த சக்கரம் வந்து நடந்து கொண்டே இருக்கும். நம்முடைய பிறவி பயன், அதாவது எவ்வளவு கர்மங்களை செய்திருக்கிறோமோ, நற்கர்மங்கள், துர்க்கர்மங்கள், அதற்கேற்றவாறு கண்டிப்பாக நிகழும். இது உண்மை. மனிதர்கள் பகவானால் படைக்கப்பட்ட நமக்கே ரூபம் இருக்கும் பொழுது பகவானுக்கு கண்டிப்பாக ரூபம் இருக்கும் இல்லையா. ஒன்றிலிருந்து ஒன்று தோன்றும் போது அந்த தோன்றுதலும் இல்லையா, தோன்றக்கூடியவையும் தோற்றுவிப்பவருமே வந்து கண்டிப்பாக ஒரு தன்மை கண்டிப்பாக கொள்ள வேண்டும். இப்ப நமக்கு ரூபம் இருந்தா இறைவனுக்கும் கண்டிப்பாக ரூபம் இருக்கும் இல்லையா. நம்முடைய ஜீவாத்மா அணு அளவு என்றாலும் பகவானுடையது விபு அளவு. என்ன எங்கிருந்து வர்றது, அது கண்டிப்பா பெருசா இருக்கும் இல்லையா. அது போலதான் இந்த இடத்துல accepting that absolute truth is transformed. அப்சல்யூட் ட்ரூத் எங்கேயுமே டிரான்ஸ்ஃபார்ம் ஆவது கிடையாது. அவருடைய விரிவங்கங்கள் தான் பாத்தீங்கன்னாக்கா அநேக இடங்கள்ல வருது. அதை நாம கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். Transformation of energy is proven fact. It is the falsely body conception of the self is that is illusion. இல்லையா. ஏன்னா உடல் தான் நமக்கு மாற்றம் அடையதை தவிர ஆத்மாவில எந்த மாற்றமும் கிடையாது. சோ அது எப்பவுமே நித்தியமா தான் இருக்கும். இந்த உடலை விட்டு இன்னொரு உடல் ஏற்கிறது. இந்த உடல் ஏற்கும் பொழுது சிறு பிராயம் இல்லையா, பிறந்தவுடன் ஒரு சின்ன கை குழந்தை, அதுக்கப்புறம் வளர்றது, அப்புறம் வந்து யவன பருவம், பல்வேறு உடல்களை என்று சொல்றதை விட உடல் நிலைகளை வந்து ஏற்கின்றது இல்லையா. இந்த உடல்ல நிறைய மாற்றங்கள் இருக்கு. ஒரே உடல் தான் மாற்றங்கள். அது போல நம்ம இறைவனை எண்ணக்கூடாது. இதே மாதிரியா இருக்கு பகவானுடையது? கண்டிப்பா கிடையாது. அவரது எண்ணற்ற விரிவங்கள், அளவிட முடியாத விரிவங்கள். அப்படி இருக்கும் பொழுது அந்த மாதிரி எடுத்துக்கவே கூடாது. நாம இந்த உடல்ல ஃபால்ஸ் பாடிலி கன்செப்ஷன் ஆஃப் தி செல்ஃப், that is an illusion இல்லையா. சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட் இஸ் ஆப்புலண்ட் இன் ஆல் ரெஸ்பெக்ட்ஸ். 6 விதமான வைபவங்கள் அவர் தான் ஹையஸ்ட். therefore is by inconceivable energy அப்படின்னா நம்மளால வந்து புரிஞ்சுக்கவே முடியாது. இந்த கண்களாலேயோ இல்லையா நம்முடைய இந்த புலன்களை கொண்டு அவருடைய ஆற்றலை வந்து நம்மளால யூகிக்க முடியாது இல்லையா. ஓரளவுக்கு தான் நம்மளால புரிஞ்சுக்க முடியும். சோ அதனால பகவான் அவருடைய அளவிட முடியாத, கற்பனைக்கு எட்டாத அந்த ஆற்றலினால் it has transformed the material cosmic manifestation. இந்த பௌதீக இயற்கையில வந்து பாத்தீங்கன்னாக்க மாற்றங்களை அவர் ஏற்படுத்தி இருக்கிறார் அவருடைய ஆற்றலால. The supreme personality, sorry, using the example of touch stone. இதுக்கு ஒரு ஓமை என்ன கொடுத்திருக்கு, டச் ஸ்டோன்னா என்ன, அந்த கல்லு வந்து அதாவது என்ன கல்லு, கல்ப விருட்ச கல் இல்லையா, அது டச் ஸ்டோன்னா சிந்தாமணி கல். ஓகே, சிந்தாமணி கல் கரெக்ட். அந்த சிந்தாமணி கல்ல வந்து எங்கேயாவது வச்சோம்னாக்கா அது எல்லாமே தங்கமா மாறிடும். ஸோ தட் இஸ் ஹவ் இட் இஸ். எந்த இடத்துல வச்சாலும் எந்த பொருள் மேல் வச்சிருக்கணுமோ அது அத்தனையுமே தங்கமாக மாறிவிடும். ஸோ இந்த இடத்துல அதுதான் வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் டச் ஸ்டோன் பை இட்ஸ் எனர்ஜி டர்ன்ஸ் ஐரன் இன்டு கோல்டு இல்லையா. இரும்பை வந்து என்ன பண்றது, அது பொன்னாக மாற்றி விடுகிறது. இட் ரிமைன்ஸ் த சேம். அதுல எந்த மாற்றமுமே இருக்காது இல்லை. சிந்தாமணி கல்லுல எதுவும் மாற்றம் இருக்காது. ஆனா அது எதன் மீது பட்டிருக்கிறதோ அது வந்து தங்கமாக மாறிவிடும். We can understand that although the supreme personality of Godhead transforms his innumerable energies, he remains unchanged. இல்லையா. சோ அவர் இடத்துல எந்த மாற்றமும் கிடையாது.
அதை நாம தெரிஞ்சுக்கணும் இல்லையா. அவருடைய ஆற்றல்கள் தான் வெவ்வேறு நிலைகளை கொண்டு செல்கிறதே ஒழிய அவர் ஒருத்தர் தான் அனாதியானவர், ஆதியானவர் இல்லையா. சோ அதாவது முதன்மையானவர், இத்தனையுமே நம்ம பகவானுக்கு சொல்கின்றோம். Although a touchstone produces many varieties of valuable shells, it nevertheless remains the same. It does not change its original form. அதாவது எந்த செயல் செய்தாலுமே அந்த டச் ஸ்டோன் சிந்தாமணி கல்ல எந்த மாற்றம் இருக்காது. ஆனா அது எதன் மீது அது அந்த அந்த சிந்தாமணி கல்ல நாம பிரயோகிக்கிறோமோ அதுல மட்டும்தான் அது மாற்றத்தை உருவாக்கும். சோ அப்படின்னா பகவானுடைய ஆற்றல்கள் தான் வேறுபட்டு இருக்குமே ஒழிய பகவானில் எந்த மாற்றமும் இருக்காது. ஆனா சங்கராச்சாரியர் அவர் அரூபத்தன்மை ஆற்றலை கொண்டு அவர் என்ன சொல்றாரு ஆக்சுவலி, சோ இறைவனுக்குள்ளேயே மாற்றம் அப்படிங்கிறத அவர் எடுத்துட்டு வர்றார். அது தவறு இல்லையா. If there is such inconceivable potency in material objects, why we should not believe this inconceivable potency of the இப்ப நமக்கே இப்ப நம்ம கிட்ட ஒரு வஸ்து இருக்குன்னா அதனுடைய குவாலிட்டி என்ன, அதனுடைய செயல்படும் திறன் என்ன அப்படிலாம் நம்ம பார்க்கிறோம். ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு போர்வெல் மோட்டர் எடுத்துக்கலாம் நம்ம இல்லையா. போர்வெல் மோட்டர் எப்படி வருது, டியூ டு ப்ரெஷர் இல்லையா. ஸோ கரண்ட் பாஸ் ஆன உடனே அது என்ன ஆகும், ட்ரிகர் பண்ணும், அந்த மோட்டர் ரன் பண்ண ஆரம்பிக்கும். அந்த எலக்ட்ரிக்கல் எனர்ஜி என்ன ஆகும், மெக்கானிக்கல் அதாவது பாத்தீங்கன்னா எனர்ஜியா கன்வெர்ட் ஆகும். அதாவது மின்சாரம் என்பது அதாவது நம்மளுடைய பிசிக்கல் எனர்ஜியா கன்வெர்ட் ஆகும் இல்லையா. சோ அந்த எனர்ஜி என்ன பண்ணோம்னாக்கா எடுத்து பண்ணும், நீரை எடுத்து வெளியில பம்ப் பண்ணி போடும் இல்லையா. இங்கே ஒரு ஆற்றலில இருந்து இன்னொரு ஆற்றலுக்கு மாற்றம் இருக்குமே ஒழிய சேஞ்சஸ் இருக்குமே ஒழிய, ஆனா அந்த பட்டனை ஆன் பண்ணக்கூடிய சுவிட்ச்ல ஏதாவது சேஞ்சஸ் இருக்குமா, கண்டிப்பா இருக்காது. ஒன்னே அந்த சுவிட்ச் ஆன் பண்றது, அவ்வளவுதான். இதெல்லாம் இறைவனுடைய ஆணைப்படி அவருடைய ஆசீர்வாதங்கள் படி இது செயல்படும். மேலும் it is the purpose of Supreme Personality Godhead to present Pranava as the reservoir of all Vedic Om Tat Tvam Asi இல்லையா. the words Tat Tvam Asi இல்லையா. என்னது இந்த தத்துவமசி, நம்ம நிறைய இடத்துல நம்ம ஹிருதயத்துல இருக்கிறது தத் இல்லையா. இது பரமாத்மா எப்பவுமே இருக்க, அவர்ல எந்த மாற்றமும் கிடையாது இல்லையா. துவம் யார், ஆக்சுவலி நாம் அதை உணர்கின்றோம், இந்த ஜீவன் இல்லையா. ஆர் ஒன்லி த பார்ஷியல் எக்ஸ்பான்ஷன். இது ரொம்ப முக்கியமான ஒரு இது. இதுல என்ன கொடுத்துருக்காங்க, யூ ஆர் த சேம் ஸ்பிரிச்சுவல் ஐடென்டிட்டி தத்வமசி இல்லையா. அதாவது யூ ஆர் த சேம் ஸ்பிரிச்சுவல் ஐடென்டிட்டி, இறைவனை போன்று அப்படின்னா பகவானை போன்று ஒத்த தன்மையை கொண்டவர்கள், அதுதான் தத்துவமசி. ஈவன் ஸ்ரீ வைஷ்ணவத்துல கூட இது சொல்லி கொடுக்குறாங்க, தத்துவமசி. தத் என்றால் இறைவன் இல்லையா. ஏன்னா முக்காலத்திலுமே எந்த காலகட்டத்திலுமே அவரில் மாற்றம் என்பது இருக்காது. அந்த இடத்துல நம்ம அந்த தத்தை வச்ச நம்ம இறைவனை பத்தி நம்ம சொல்லிடலாம் இல்லையா. சோ அவரிலிருந்து தோன்றியது எண்ணற்ற ஆற்றல்கள் அதுல ஒண்ணு நாம பின்ன பகுதிகள், நாம தான் அந்த துவம் என்பது இல்லையா. அசி அவரை போல அப்படின்னா நாம அவரிடம் இருக்கக்கூடிய அந்த இயல்புகளை போல அப்படிங்கிறத நாம கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். மேலும் எங்க இருக்கும், எஸ் தத்துவமசி இப்பதானே பார்த்தோம். பிரணவ ஓம்காரா மகா வாக்கியா, அதாவது எல்லாத்துக்கும் மூல இது ஒரு மந்திரம் என்ன, ஓம்காரம். அந்த ஓம்கார நாதமும் நான் தான் பகவான் சொல்லியிருக்கார். சங்கராச்சாரியா ஃபாலோவர்ஸ் கவர் திஸ் டு ஸ்ட்ரெஸ் வித்தவுட் அத்தாரிட்டி த மந்த்ரா தத்துவமசி. இதையும் சொல்லப்பட்டிருக்கு இல்லையா. இந்த ஓம்காரம் என்பது சப்தத்திலையும் நான் தான் இருக்கேன்னு பகவான் அந்த விபூதி யோகத்துல சொல்றார். அந்த சப்தமும் நான் தான், ஓம்காரம் முதன்மை மந்திரம் அது இல்லையா, பீஜ மந்திரம். அந்த இதுவும் நான் தான் அப்படிங்கறது பகவான் சொல்றார். சோ சங்கராச்சாரியார் ஓம்காரத்தை தான் ஃபாலோ பண்றது இல்லையா. ஆனாலும் அவர் இந்த தத்துவமசிய விட்டுறார். அதை பத்தி அவர் எதுவுமே சொல்லல. In all Vedic sutras and literature, it is Lord Krishna who is to be understood இல்லையா. எல்லா வேதங்களாலுமே அறியப்பட வேண்டியவன் நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு சர்வசிய சாஹிம் இது சன்னி விஷ்டோ மத் பரதரம் சாகம் அப்போகனம் ச வேதைச சர்வை அகமேவ வேத்யோ இல்லையா சொல்லிட்டார். அந்த 3rd லைன் அதுதான் இது சொல்றது. வேதங்களால் அறியப்பட வேண்டியவன் நானே அப்படின்னு சொல்லிட்டு பகவான் அங்க சொல்றார். அதே மாதிரிதான் இங்கேயுமே
But the followers of Sankaracharya have covered the real meaning of the Vedas with the indirect explanation. இல்லையா? அப்படின்னா வெறும் ஆற்றலை மட்டும் சொல்லிட்டு வேதங்கள் வந்து அவ்வளோ விற்பனர்கள் அவர்கள். ஆனால் அந்த வேதங்களால் அறியப்பட வேண்டிய பொருள் நான் தான் அப்படின்னு பகவானே சுயம் சொல்லியிருக்கும் பொழுது அந்த வியாக்கியானங்கள் வந்து அவ்வாறு எடுத்துரைக்கப்பட்டிருக்க கூடாது. இன்டைரக்ட் எக்ஸ்பிளனேஷன் அப்படின்னு அவங்களுடைய உணர்தல் வச்சு அவங்க சொல்றாங்க. The self-evident Vedic literatures are highest evidence of all, but these literatures are interpreted, their self-evident nature is not. இல்லையா? அதாவது வேத சாஸ்திரங்கள் எல்லாமே ஆபௌரேஷம் அப்படின்னு நம்ம படிச்சிருக்கோம். ஆபௌரேஷம்னா மனிதர்களால் படைக்கப்பட்டது கிடையாது, எல்லாம் வல்ல இறைவனால வழங்கப்பட்டதுதான் வந்து வேதங்கள். இல்லையா? செல்ஃப் எவிடென்ட் அப்படின்னா அதுக்கு எவிடன்ஸ் வந்து யாராவது சொல்லி, இப்போ நான் வந்து விஜயகுமாரி மாதாஜியே பார்க்க போறேன், அவங்களுடைய பையனுடைய கல்யாணத்துக்கு போறேன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். சோ அங்க யாரோ வந்தவங்க வந்து இங்க மாதாஜி வந்து போயிருக்காங்க அப்படிங்கிற ஒரு சாட்சி இல்லையா? சோ அது வந்து அடுத்தவங்க சொல்லி கேட்கக்கூடிய சாட்சி. ஆனா வேதங்கள் அப்படி கிடையாது. பகவானே ஸ்வயம் அவருடைய யாருடைய ஹிருதயத்திலிருந்து, பிரம்மருடைய ஹிருதயத்திலிருந்து அவருக்கு வந்து இந்த வேத சாஸ்திரங்களை வந்து எடுத்துரைத்தார் இல்லையா? சோ அனைத்துமே இறைவனிலிருந்து வந்ததுதான். ஆனா அந்த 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 வேதங்களால் அப்படிப்பட்ட அந்த வேதங்கள் யாரை பற்றி எடுத்துரைக்கின்றது? எல்லாம் வல்ல இறைவனை பற்றி எடுத்துரைக்கிறது. அவரை நாம வந்து புரிந்து கொள்ளணும் என்று எடுத்துரைக்கப்படுகிறது. 15.15 ஸ்லோகம் அதுதான் பகவத்கீதையில நமக்கு சொல்றது இல்லையா? சோ ஆனா அதை தவறான முறையில வந்து நாம வந்து அந்த வியாக்கியானத்தை சொல்லணும்னா அதுல அந்த செல்ஃப் எவிடென்ட் நேச்சர் இஸ் லாஸ். சுயமாக இருக்கக்கூடிய அதை பற்றி தெரிந்து கொள்ளக்கூடிய சுயமாக வந்த அந்த வேதங்களுடைய நோக்கமே வந்து இல்லாமல் போய்விடுகிறது. To prove their philosophy, the members of Mayavada school have given up the real, easily understood meaning of Vedic literature and introduced indirect meanings based on their imaginative prowess. See, ஒரு கருத்தை வந்து ஒன்னு டைரக்டா எடுத்துக்கலாம், இல்லை நாம ஆழ்ந்து யோசித்து அதனுடைய தாத்பரியத்தை புரிஞ்சுக்க முயற்சி பண்ணலாம். இதெல்லாம் ஒரு ரைட்டான டைரக்ஷனா இருக்கும். ஆனா நம்முடைய கற்பனை கொண்டு அது இப்படித்தான் என்பதை நாம கண்டிப்பாக சொல்லக்கூடாது. அப்போ வேதங்களுடைய உண்மையான நோக்கத்தையே நாம புரிந்து கொள்ளவில்லை. சோ வேதங்களுடைய உண்மையான நோக்கம் என்ன? எல்லாம் வல்ல இறைவனை பற்றி தெரிந்து கொள்வது. இதுதான் பரிணாம வாதா எக்ஸ்பிளனேஷன் சொல்லியிருக்காங்க. ஒரு நிமிஷம். பரிணாமவாதம் இந்த இடத்துல ஐ திங்க் எங்க இந்த பேராகிராஃப்ல வரும்னு நினைக்கிறேன். அதை நீங்க அந்த ஃபர்ஸ்ட் ஸ்லோகம் மட்டும் ஒரு வாட்டி வாசிச்சுக்கோ. ஓகே, ஸோ தட் இது படிக்கலாம். ஸோ வேதங்கள் ஈஸிலி அண்டர்ஸ்டாண்ட் மீனிங் ஆஃப் வேதிக் லிட்ரேச்சர் அண்ட் இன்டைரக்ட் மீனிங் பண்ணவே கூடாது. எப்பவுமே வந்து இன்டைரக்டா மீனிங்ஸ் எடுக்கக்கூடாது. ஆழ்ந்த கருத்துக்கள் வேற, ஆனா இன்டைரக்ட் மீனிங் வேற. இன்டைரக்ட் மீனிங் வந்து நாம எப்படி புரிஞ்சுக்கிறோமோ அதை கொண்டு சொல்றது, அதுதான் இன்டைரக்ட். டைரக்டா இதுல என்ன இருக்கோ அதை அப்படியே சொல்றது டைரக்ட் மீனிங். ஓகே, சில சமயத்துல நாம ஆழ்ந்து சிந்தித்து அதோட ஒரு உதாரணத்தை கொண்டு நாம இல்லையா? மாதிரிதான். வாஞ்சகல்பதாருபேஷ கிருபா சிந்துபிய வச்ச பதிதனாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நம. அனந்த கோட்டி வைஷ்ணவ விருந்துக்கு ஜெய். நாமாச்சாரிய ஹரிதாஸ் தாகூர் की जय. हरे कृष्णा कृष्ण कृष्ण